டேய் மச்சான், ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. ராங் ரூட்ல வந்து ஏன் வண்டி எடுத்துட்டு ரூட்டா பேசிக்கிட்டு இருக்காங்கடா. இப்போ எங்கடா இருக்க? கிளம்பிறியா? நான் நம்ம ஏரியால தான் இருக்கேன். நீ எங்க இருக்க? டேய், திருப்பால பக்கம் வந்துகிட்டே இருந்தேன்டா. ஒரு ஒத்தையடி பாதை உள்ள வந்துட்டேன். ஆனா லொகேஷன் என்னன்னு தெரியலையே. சுத்தி பொட்டக்கடா இருக்குடா. சரிடா, உன் லைவ் லொகேஷன் போட்டுட்டு நான் வரேன். டேய், காலையிலே டேட்டாவை முடிச்சிட்டேன்டா. சரி, நீ ஐபோன் தானே வச்சிருக்க? ஆமாடா. அப்போ உன்னோட போன்ல செட்டிங்ஸ்ல ஆப்ஸ்ல போய் காம்பஸை செலக்ட் பண்ணி அதுல லொகேஷனை ஆன் பண்ணிரு. இப்போ நீ காம்பஸ் ஆப்பை ஓபன் பண்ண அப்படின்னா அதுக்கு கீழே நார்த் அண்ட் ஈஸ்டோட கோஆர்டினேட்ஸ் இருக்கும். அதை மட்டும் எனக்கு காப்பி பண்ணி நார்மல் மெசேஜ்ல அனுப்பு. அதை நான் காப்பி பண்ணி மேப்ல பேஸ்ட் பண்ணேன் அப்படின்னா உன்னோட எக்ஸாக்ட் லொகேஷன் எனக்கு வந்துரும். நான் நேரா அங்க தான் வரேன். நான் இப்பவே மெசேஜ் போட்டு விடுறேன். டேய், கொஞ்சம் வேகமா மட்டும் வந்துடுறா. A few moments later. என்னடா ஆச்சு? யாரா அது? மேடம், உங்களுக்கு எதுவும் ஆகல? எனக்கெல்லாம் அடியில சார். வண்டியை தான் உடச்சு விட்டாரு. உடச்சதும் இல்லாம திமிரா பேசுறாரு சார். சரி, இப்போ என்ன பிரச்சனை? டேய், நான் கூப்பிட்டேன்டா உன்னை. இருடா. வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது சார். ஆமா, ஸ்டார்ட் ஆகல. மேம், நீங்க அந்த கிக்கர் அடிங்க. அடிங்க அடிங்க அடிங்க. லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டல்.